தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். உங்கள் ஸ்ரீதர் சூரியநாராயணன். இந்த வீடியோவில் நீங்கள் என்னோடய முகத்தை பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த வீடியோ ஒரு இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ மணி பார்த்திங்கன்னா காலையில் 8 மணி. நான் இருக்கிறது கர்நாடகா மாநிலம், சவுத் இந்தியாவுடைய கர்நாடகா மாநிலம் கூர்குன்னு சொல்கிற இடத்துல. இயற்கை காலையில் 8 மணிக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது நாங்கள் தங்கி இருந்த ஒரு ரெசார்ட்டோடைய ஜஸ்ட் ஒரு வியூவு. இந்த மாதிரி தான் தனித்தனியாக குடியில் வச்சுன்னு இருக்காங்க. உங்களுடைய ப்ரைவேசி கூர்க்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குது, உங்களோட என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் என்ன கேட்டால் கூர்க் பார்த்திங்கன்னா உங்களை ஐசோலேட் பண்ணிக்கிறதுக்கு, உங்களை நீங்கள் தனிமையாக இருந்துட்டு இயற்கை கூட ஒன்றியாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை கூர்க் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கும். காஃபியோடைய முக்கியமான பிளான்டேஷன் பண்ணுற இடம் இது. இந்தியாவுக்கு காஃபி விதை 71% இந்த மாநிலத்திலிருந்து தான் போதாம் உங்களுக்கு. கூர்க் அதோடய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இயற்கை, நேச்சுரல் நம்மளுக்கு என்ன சொல்ல வருது, நேச்சர் கூட நம்ம எப்படி வாழணும். பறவைங்க கூர்க் பார்த்திங்கன்னா பறவையோடைய பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸு. அதே மாதிரி இயற்கை நம்மளுக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கு மனிதனுக்கு. ஆனால் மனுஷன் இது எல்லாத்தையும் எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இயற்கை கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம். இந்த பாடம் திரும்ப திரும்ப என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உலகத்தை நீங்கள் வரீங்க, இங்கே இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறீங்க. அனுபவிச்சுட்டு அந்த அனுபவங்களை உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்கிறீங்க. நீங்கள் எதையுமே அழிச்சிடக்கூடாது. நேச்சர் நம்மளுக்கு திரும்பவும் சொல்கிற ஒரே ஒரு தலைமைத்துவத்துண்ட பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உனக்காக இருக்கிறேன், நீ என் கூட இருந்துட்டு நான் எப்படி இருக்கிறேனோ அதை அடுத்த லெவலுக்கு என்னை எடுத்துன்னு போக முடியுமா, அதாவது என்னை லைட்டாக தரம் உயர்த்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நேச்சர் உங்களுக்கு கேட்குது, நம்மளை கேட்குது, மனித இனத்தை பார்த்து கேட்குது. ஆனால் மனித இனம் அதை இன்னும் புரிஞ்சிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைக்கு வந்துடுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் வந்துடுச்சு. சிலர் வர ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் பலர் நிறைய வர வேண்டியது இருக்குது. இந்த நம்ம லீடர்ஷிப் ட்ரெயினர் சேனல்லேருந்து நம்ம ஒரு விஷயத்தை என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயற்கையான சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த இயற்கை நம்மால் படைக்கப்பட்டது இல்லை. அதே மாதிரி நாம் நம்மளே படைச்சிக்கவும் இல்லை. படைச்சவன் வேறு எங்கேயோ ஒருத்தர் இருக்காரு. அந்த படைப்புகளை நம்மளுக்கு அனுபவிக்கிறதுக்கு மட்டுமே உரிமை கொடுக்கப்பட்டுள்ளது, அதை அழிக்கிறதுக்கு இல்லை அப்படின்றத இந்த ஒரு அருமையான காலை நேரத்தில் 8 மணிக்கு இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லா இடத்துலையும் இருக்கிறதுக்கு ஸ்கோப் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா சுற்றி முட்டும் ஃபுல்லாக பச்சை பசல், எங்கே திரும்பினாலும் அந்தளவுக்கு இந்த தரப்பு மக்கள் அவங்களுடைய பூமி நலத்தை பாதுகாக்கிறாங்க. அதை எல்லா இடத்துலையும் செய்யணும். அதாவது இந்தியா முழுவதும் கிடையாது, உலகம் முழுவதும் எல்லோரும் செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய விண்ணப்பம், வேண்டுகோளும் கூட. இது எல்லோரும் நீங்கள் செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை வெளியிடுறோம். உங்கள் ஸ்ரீதர் சூரியநாராயணன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கூர்க்கு எப்போவுமே உங்களோட லைஃப் டைமில் எப்போவுமே நீங்கள் வந்துட்டுருக்க வேண்டிய ஒரு இடம். இது கூர்க்கு ப்ரொமோஷன் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்களை நீங்களே மறந்து ஒரு இயற்கையாக நீங்கள் எப்படி வாழ்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற இன்னொரு புது மனிதத்துவத்தையும் உங்களுடைய தலைமைத்துவ பண்புகளையும் நீங்கள் வெளியில் எடுத்துன்னு வரத்துக்கு ஒரு அருமையான ஒரு இடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில், இந்த வயசில் நான் வந்திருக்கேன்.
நான் திரும்பவும் கண்டிப்பாக கூர்குக்கு வருவேன் அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றிகளுடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீதர் சூரிய நாராயணன். உங்களோட டைமு ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிகவும் நன்றி. இந்த மாதிரி நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனான விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். என்னை ஊக்குவிக்கும் விதமாக யாராவது சப்ஸ்கிரைபர் பண்ணணும் அப்படின்னா இதை செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்ததுன்னா அதை செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.